guys and I saying நானுங்க செஷன் வெல்கம் பேக் டு செஷன் டெக். இன்னைக்கான வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா இன்ஷாட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் 3 விஷயம் இருக்குது, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் செஷன் டெக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போகிற யூஸ்ஃபுல் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க இந்த ஆப்புக்குள்ளே போகலாம். இப்போ போனீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் 3 விஷயம் இருக்குது. ஒன்று வீடியோ, இன்னொன்று ஃபோட்டோஸ், இன்னொன்று காலேஜ். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபோட்டோ அண்ட் காலேஜ். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஃபோட்டோவே பார்த்துனோம். ஃபோட்டோ பார்த்தா இங்கே எந்த ஃபோட்டோன்னு கேட்குது. நான் இதில் என்ட லோகோ ஃபோட்டோவே நான் எடுத்துக்கிறேன். என்ட லோகோ எடுத்துகிட்டு இதில் நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பேசுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கொன்வேஸ் இருக்குது. கொன்வேஸில் யூடியூப்கானது, டிக்டாக், சாரி கைஸ், அது ஒரு சின்ன ப்ராப்ளம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா டிக்டாக்கானது, அப்புறம் ஃபேஸ்புக், அப்புறம் இன்ஸ்டாகிராம், அதுக்கானதெல்லாம் இருக்குது. அந்த இதுக்கு செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை இப்படி யூடியூப் இதுக்கு செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணால் இப்படியெல்லாம் வரும். பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் இதில் தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். அதெல்லாம் அடுத்த வீடியோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது ஃபில்டர் உங்களுக்கு தெரியும். இதில் ஒவ்வொரு ஃபில்டர்ஸ் மாற்றலாம். பார்த்தீங்கன்னா இப்படி மாற்றிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் ப்ரோ எடுத்தால் தான் வேலை செய்யும். இது கூட்டுறது உங்களுக்கு தெரியுமா தெரியல, அப்படி தான் நம்ம லோகோ வச்சு பண்ணால் உங்களுக்கு புரியுன்னு நினச்சி தான் நான் இதை பண்ணேன். ஓகே, அடுத்தது அதில் தான் இங்கே பார்த்தோமா. அடுத்தது எஃபெக்டில் வந்து நிறைய எஃபெக்டெல்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்படி, அப்புறம் இப்படியான எஃபெக்ட், அப்புறம் எடிட்ரோ இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் இருக்குது, வேறு லெவல். அப்புறம் எப்படி இருக்குது, ஸ்டைல்ஸ்லாம் இருக்குது. இதுலேயும் பில்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அடுத்தது ஃப்ளிப், எண்டாக காட்டுறது, அப்புறம் தலைகீழாக காட்டுறது, நிறைய இருக்குது, வேறு லெவல். இப்போ நம்ம இது எதையுமே எடுக்க போகிறதில்ல, அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பேக்ரவுண்ட். இதில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இந்த இப்படி இதெல்லாம் எடுத்துக்கலாம் கருப்பு கலரில். ஓகே, நான் இதில் கருப்பு கலர் எடுத்துக்கிறேன். இதை வந்து க்ராப் பண்ணலாம், அது அந்த ஆப்ஷன் தான் இங்கே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அடுத்தது டெம்ப்ளேட். அது என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஃப்ரீன்னு கொடுத்துருக்கு, பாவம். அதுக்கு ப்ளே ஸ்டோர்லாம் ஓடிட்டு போகுது, அது நம்மளுக்கு தேவைப்படாது. அடுத்தது ஸ்டிக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த 2-3 ஸ்டிக்கர்ஸ்லாம் பாய்க்கலாம். மற்றெல்லாம் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு டேட்டா ஆன் பண்ணணும். ஃப்ரீ தான் சொல்லுவாங்க. இப்படி சின்னதாகி பெருசாகி அவ்வளோதான் பாசலாம். நம்ம இதுக்கு நம்ம லோகோவை அசிங்கப்படுத்தணும், அழகாக இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வீடியோவுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஹாய் காஸ் அதெல்லாம் வரும் தெரியுமா, அதெல்லாம் இதில் செஞ்சு தான் ஹாய்னு போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணலாம். ஒயிட், பிளாக் அண்ட் ஒயிட், பிளாக் அண்ட் எல்லோ, அப்புறம் பிளாக் அண்ட் எல்லோ, அப்படியே ரெட் அண்ட் ஒயிட், அப்புறம் கலர்ஸில் எல்லாம் நிறைய இருக்குது. அடுத்தது பார்டர். நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு சின்ன வைக்கலாம், பெருசாக வைக்கலாம். போர்டர்ஸை மாற்றுறது இது. அடுத்தது ஷேடோ எவ்வளோக்கு வைக்கிறது அதெல்லாம் இருக்குது. அடுத்தது லேபிள், அதாவது இப்படி வைக்கிறதா அதை பற்றினது. அப்புறம் ஆப்ஜெக்டிவ்ஸ், அது வந்து இந்த கலரை கூட்டுறது குறைக்கிறதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஃப்ரேம் பார்த்திங்கன்னா வட்டமாக, ஆர்ட் ஷேப்பில், அப்புறம் ஸ்டார், முக்கோணம் நிறைய இருக்குது, ஸ்கொயர், அது மாதிரி நிறைய இருக்குது. அடுத்தது ரொட்டேட் பண்ணுறது நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம், அப்படி எப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம், ஜூம் பண்ணலாம், அப்படி வேறு. இப்போ நான் இதை எப்படி கட் பண்ணுறது? ஓகே, இப்போ நான் பண்ண வேணாம்னா ஃப்ரேம் ஆக்கிடுறேன். எல்லாமே தலைகீழ இருக்குப்பா. எஸ், ஓகே.
எல்லாமே வித்தியாசமாயிடுச்சுல இந்த எடிட்டிங்க்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிந்தி இருந்த மாதிரி கொண்டு வர்றது அந்த அதுக்கு தான். ஓகே, இதை சேவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியாச்சு. இதை எங்கே வேணாலும் ஷேரும் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க போயிட்டு காலேஜ் எப்படி மேக் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இப்போ காலேஜுக்கு போங்க. காலேஜுக்கு போனீங்கன்னா எந்த கேலரின்னு கேட்குது. நான் இதில் ஒரு 2-3 மார்வல் அவெஞ்சர்ஸ் அந்த அது மாதிரி எடுத்துக்கிறேன். 3 எடுத்துக்கிறேன். இல்லை லே அவுட்டும் பண்ணலாம். அதை பார்த்தீங்கன்னா இப்படி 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 நிறைய லே அவுட்ஸும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி லே அவுட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வேறு லெவல். இதுக்கு நான் நார்மலாக கொடுத்து எப்படி இருக்கணுமா, இதில் பார்டர் இருந்தால் இப்படி கூட்டினா குறைச்சா அந்த அப்படியே ஒயிட் கலரில் வழங்குறது. அப்புறம் இப்படி வர்றது, அப்புறம் ஓல் ஷேப் வர்றது. ஓகே, இதில் கேலரி அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்க்குறது. அப்புறம் லே அவுட் அதில் இருந்த 3 தான் இது. அப்புறம் இதுவும் யூடியூபுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் இன்ஸ்டாகிராம், இன்னொரு இன்ஸ்டாகிராம், அப்புறம் ஃபேஸ்புக், அது மாதிரி நிறைய இருக்குது. ட்விட்டர் நான் இதில் எப்படி கொடுத்துட்றேன். அடுத்தது ஃபில்டர்ஸ் ஆப்ஷன் அதில் இருக்க மாதிரி இதுலேயும் இருக்குது. ஓகே, அப்புறம் அதில் உள்ளதே தான் இதுலேயும் இருக்குது. அதில் அந்த இதை பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஓகே, இதை சேவ் கொடுத்துக்கலாம். ஓகே, சேவ் ஆகிருச்சு. ஓகே, இதையும் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சேஷன் டெக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 30 மண்டே. ஆனால் இது டியூஸ்டே தான் இந்த வீடியோ வரும். இன்ஷார்ட் பார்ட் 2 பார்த்தீங்கன்னா வீடியோ எப்படி செய்கிறேன்னு கூடிய சீக்கிரத்துலேயே வரும். ஸ்டே டியூன்ட். அப்புறம் until then, bye from சேஷன் டெக். பாய்.